கைஸ் சூப்பர் பைக்ஸ்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே எடுக்கும் போது தான் நீங்கள் மோஸ்ட்டாக வந்து பார்க்க முடியும். பட் இனிமேல் சூப்பர் பைக்ஸ் பார்த்துட்டு அது கூடயே ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு பயங்கரமாக அந்த வியூவோட சாப்பிடலான்னு சொன்னால் நம்புவீங்களா நீங்கள்? ஸோ கைஸ் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக லொக்கேட் ஆகிற எம்என்சி ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிட் ஸ்டாப் ரெட் ட்ராகன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஷாப்னு சொல்கிறதோட ஒரு பைக்கர் தீம் ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ என்ன வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே உள்ள வந்து ஷாப் ஓப்பனிங் போயிருந்தது தான் தெரியுது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கிங் தீம் எப்படி இருக்குமோ அந்த தீம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் பைக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிற்குது. ZX-10 ஆகட்டும், டுக்காட்டி ஆகட்டும், அண்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்ஸை மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ அதான் எங்களோட தீம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போனோன்னா அவங்களோட ஃபேமஸான டவர் பர்கர் தான் அண்ட் மொஜிட்டோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண கொடுத்துருந்தாங்க. அது வந்து சாப்பிட்டு பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஏன் சாப்பிட்டு பார்க்கறதோட அந்த வியூவோட சாப்பிடும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி தான் ரொம்ப நாள் நாங்கள் சென்னையில் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம செக் அவுட் பண்ணிப்பாங்க. ஸோ பை கைஸ்.